வெல்கம் டு குக் வித் ஏஜிஎஸ். இன்றைக்கி பிரெட் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 6 ஸ்லைஸ் பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 முந்திரி சின்ன சின்ன பீஸாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முந்திரி இல்லைன்னா நீங்கள் வேர்க்கடலையும் யூஸ் பண்ணிக்கலாம். உடச்சக்கல்லையை பவுடர் ஆக்கி 4 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கல்லை பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி சின்ன பீஸ் கிரேட்டரில் சீவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 2 நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸி ப்ரிப்ரேஷன், சீக்கிரம் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ப்ரெட்டை நல்லா அப்படியே உடச்சி விட்டுருங்க. நல்லா பொடி பொடியாக உடச்சி விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். இதில் இஞ்சி துருவல், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதில் பொடியாக கட் பண்ணி வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். இதில் அரிசி மாவு சேர்த்துடலாம். உடச்சக்கடலை மாவு சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். பாருங்க, மாவு இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன இதுவாக உருண்டையாக இப்படி எடுத்து போட்டுருங்க. வேகட்டும், திருப்பி விடலாம். பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துடலாம். பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். முறுமுறுன்னு நல்லா கிறிஸ்பியாக பாருங்க, நல்லா பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. ப்ரெட் பக்கோடா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.